ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பிசியில் இருக்க இமேஜஸ்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்றதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியுமா? உங்கள் விண்டோஸ் சர்ச்சில் போய்ட்டு கமாண்ட் ப்ராம்ப்ட் டைப் பண்ணி அதை ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்கள் சிஸ்டமில் DISM ஸ்பேஸ் ஸ்லாஷ் ஆன்லைன் ஸ்பேஸ் ஸ்லாஷ் க்ளீனப் டேஷ் இமேஜ் ஸ்பேஸ் ஸ்லாஷ் ஸ்கேன் ஹெல்த் அப்படின்னு கொடுத்து என்டர் கீயை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா இமேஜஸும் லோட் ஆக ஆரம்பிச்சிடும். அது லோடாகி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் சிஸ்டமில் த காம்பனன்ட் ஸ்டோரேஜ் ரிப்பேரபிள் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் சிஸ்டமில் DISM ஸ்பேஸ் ஸ்லாஷ் ஆன்லைன் ஸ்பேஸ் ஸ்லாஷ் க்ளீனப் டேஷ் இமேஜ் ஸ்பேஸ் ஸ்லாஷ் ரீஸ்டோர் ஹெல்த் அப்படின்னு கொடுத்து என்டர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா இமேஜுமே ரிப்பேர் ஆன இமேஜ் எல்லாமே வந்து ரீஸ்டோர் ஆக ஆரம்பிச்சிடும். ரீஸ்டோர் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரீஸ்டோர்னு வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.